வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி ரொம்ப ஈஸியான ரவா புட்டு எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ புட்டு டிப்பிக்கலாக எல்லோரும் அரிசி மாவில் பண்ணுவோம். பட் நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் புட்டு இருக்குது. லைக் சோள புட்டு, கோதுமை புட்டு, செம்பு அரிசி புட்டு அப்படி சொல்லிட்டு நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் இருக்குது. அது மாதிரி ஒரு வேரியேஷன் தான் ரவா புட்டு. ஸோ இதுக்கு என்ன திங்ஸ் வேணும், இது எப்படி பண்ணலாம் அப்படின்றத வீடியோவில் பார்க்கலாம். பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்கு போகலாம். இதுக்கு தேவையான திங்ஸ்: ரவா 1 கப், இதில் உப்பு ஒரு 1/4 டீஸ்பூன், துருவன தேங்காய் ஒரு 1/2 கப், சுகர் தேவையான அளவு, நெய் 1 டீஸ்பூன், தண்ணி தேவையான அளவு. இப்போ இது எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் கொஞ்சம் கீ விட்டுக்கோங்க. விட்டுட்டு மிதமான சூட்டில் ரவையை பொன்னிறம் வர வரைக்கும் நல்லா வறுக்கணும். கொஞ்ச நேரம் விடாமல் பக்கத்துலேயே இருந்து கிளறிட்டே இருங்க, ஏன்னா டக்குன்னு ரவை ப்ரௌன் ஆகிடலாம். ஸோ பார்த்து ஃப்ரை பண்ணணும். இப்போ ஒரு 5 மினிட்ஸ் மேலே ஆயிடுச்சு. ரவை வறுத்த உடனே ஒரு நல்ல ஸ்மெல் வரும், கரெக்டான கலர்லேயும் வந்துருச்சு. ஸோ இந்த டைமில் நீங்கள் இதை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு க்ளீனான பாத்திரத்தில் நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ இதில் உப்பு சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கிளறுங்க. ரொம்ப சூடாக இருக்கும். ஸோ அந்நேரம் நீங்கள் ஒரு ஸ்பூன் இல்லை ஃபோர்க் வச்சு கிளறலாம். அப்புறம் கொஞ்சம் மிதமான சூடு வந்தோடனே உங்கள் ஃபிங்கர்ஸ் வச்சு நல்லா கிளறணும். எந்த கட்டியோ எந்த பாலும் இல்லாத மாதிரி நீங்கள் நல்லா உடச்சி விடணும். அதுதான் கரெக்டான பக்குவம். ப்ளஸ் நல்லா ஈரமாக ஆகிடணும், ட்ரையாக இருக்கவே கூடாது. எல்லா ரவையும் நல்லா தண்ணியில் கோட் ஆகிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ கிட்டத்தட்ட நான் 3/4 கப் தண்ணி ஊற்றிட்டேன். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நல்ல ஒரு உருண்டை பிடிக்கிற அளவுக்கு இருக்குது. ஸோ இது கரெக்டான ஒரு ஸ்டேஜ். இப்போ இது வேக வைக்கலாம். ஸோ புட்டு டிப்பிக்கலாக எல்லோரும் இந்த மாதிரி ஒரு கொழா புட்டு மேக்கரில் வைப்பாங்க. ஸோ இதில் தண்ணி வச்சு இதுக்குள்ளே புட்டு டிப்பிக்கலாக எல்லோரும் இந்த மாதிரி ஒரு கொழா புட்டு மேக்கரில் வைப்பாங்க. ஸோ இதில் தண்ணி வச்சு இதுக்குள்ளே புட்டு மாவு வச்சுட்டு நம்ம ஸ்டீம் பண்ணுவோம். இல்லாட்டி நீங்கள் இந்த மாதிரி ஒரு பாத்திரமும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ டிப்பிக்கலி இது மாதிரி ஒரு நார்மல் பாத்திரம், அதில் இது மாதிரி கண் வச்ச ஸ்டீமர் இருக்கும். ஸோ அதை நீங்கள் மேலே வச்சுட்டு இது மாதிரி ஈர புட்டு துணியை இது மாதிரி வச்சுட்டு இந்த இடத்துல நீங்கள் வச்சு க்ளோஸ் பண்ணி நீங்கள் ஸ்டீம் பண்ணலாம். ஸோ உங்கள்கிட்ட எது இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் புட்டு பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நான் இது ரெண்டுலேயுமே உங்களுக்கு நான் பண்ணி காமிக்கிறேன். இதுலேயே இந்த பாத்திரத்தில் 1/3 இருக்கிற அளவுக்கு நான் வச்சு ஆன் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி தான் இதுலேயும் 1/3 கிட்ட தண்ணி இருக்குது, வச்சு ஆன் பண்ணியாச்சு. ஸோ ஸ்டீம் ஆகிட்டுருக்கு. நம்ம இப்போ இதை லேயர் பண்ணுவோம். ஸோ ஃபஸ்ட்டு நான் துருவின தேங்காவை போட்டுக்கிறேன். ஏன்னா ரவை ரொம்ப சின்னதுன்றனால கீழே விழலாம். ஸோ தேங்காவை நல்லா போட்டுட்டு அது பிறகு ஒரு 4 to 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவை போடுறேன். ஸோ நீங்கள் ஈக்குவலான அளவு ரவை ஒரு லேயர்லேயும் நீங்கள் போட்டிங்கன்னா பார்க்க நல்லா வரும், யூனிஃபார்மாக இருக்கும். ஸோ எப்போவுமே நீங்கள் கொழா புட்டு பண்ணும்போது நல்லா இது மாதிரி லூஸாக தான் நம்ம பேக் பண்ணணும். அப்போ தான் நல்லா ஸ்டீம் உள்ளே போய் வேகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ கடைசிலையும் கொஞ்சம் நல்லா கோகோனட் போட்டுட்டு நான் அதை க்ளோஸ் பண்ணி ஸ்டீம் பண்ண போகிறேன். நல்லா ஸ்டீம் வந்த உடனே ஒரு 12 மினிட்ஸ் கிட்ட வேக வச்சா கரெக்டாக இருக்கும். புட்டு ரெடி. ஸோ இப்போ நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா ஃப்ளஃபியாக நல்லா சோலனாக இருக்கணும். இதுதான் கரெக்டான பக்குவம். ஸோ இப்போ இதையும் நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஒரு குச்சை வச்சு லைட்டாக இப்படி தள்ளினீங்கன்னா அழகாக வந்துடும். அதே மாதிரி இப்போது இதில் இருக்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். ஸோ இது மாதிரி நல்லா ஃப்ளஃபியாக
இருக்கணும். அண்ட் இந்த இடத்துல இப்படி இருக்குது. ஸோ இதை நீங்கள் வந்துட்டு சுகர் இல்லாட்டி சுகர் அண்ட் கோகோனட் இல்லாட்டி ஜாகரி போட்டு நீங்கள் சர்வ் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். See you next time in another new recipe. Bye bye.